Hello viewers, this is Fine from Fine Mission. Welcome back to the channel. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம கிட்ட 30,000 ரூபாய்க்கு வாட்ச் இருக்குது. அதை நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம், சரிங்களா? வாங்க. அதுக்கு முன்னாடி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா வாங்க சப்ஸ்கிரைப் பண்ணலாம். நோ ஃபர்தர் டிலே, லெட்ஸ் கெட் இன் த வீடியோ. ஆக்சுவலாக இந்த இதோட ஒர்த்து பார்த்தீங்கன்னா 30,000 ஒரு வாட்ச் தேவையா அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க. ஆனால் இது எப்படி இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிச்சயமாக யூஸ் ஆகும். நீங்கள் வாங்குறே இல்லையோ சும்மா பார்க்கலாம், பார்த்துட்டு நீங்கள் பாருங்கள். iWatch ஆக்சுவலி இதை வந்து ஆல்ரெடி ஓப்பன் பண்ணி யூஸ் பண்ணியிருக்கேன். நம்ம வீடியோ சொல்லிட்டு ரெண்டாவது ஃபஸ்ட் டைம் பண்ணுறேன். பாருங்கள் எப்படி இருக்குன்னு போட்டிருக்கு. இதுக்குள்ளே பாருங்களேன், ஜஸ்ட் ஒரு வாட்ச்சு, அது எவ்வளோ பெருசாக கொடுத்துருக்காங்க. இதை நீங்கள் ஆப்பிள் ஃபோன் பார்த்தீங்க வச்சுக்கோங்களேன், மோஸ்ட்டாக ஒரு சின்ன டப்பாவில் முடிச்சிட்டான். ஆனால் இந்த வாட்சுக்கு பாருங்கள் இவ்வளோ பெரிய பாக்ஸு இதுன்னு போட்டு வச்சுருக்காங்க. சரி பார்க்கலாம் இதில் என்ன இருக்குது. ஃபஸ்ட்டு இதை வேணாம், இதில் பார்க்கலாம். ஏன்னா இதை நான் ஓப்பனே பண்ணலை. பாடா இது பண்ணிக்கோங்களேன், அது அப்படியே இருக்கு. இதுக்கு செம்மையாக இருக்குங்க, ப்ரீமியமாக இருக்குது. இது ஏன் இது இப்படி தராங்கன்னா, நம்ம கை சைஸுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப பெரிய கையாக இருந்துச்சுன்னா இது யூஸ் பண்ணிக்கலாம். நம்மளுக்கெலாம் இது போதும் நினைக்கிறேன். ஆனால் இதுவும் இல்லாமல் நம்மக்கிட்ட 2 ஸ்ட்ராப்ஸும் இருக்குது. இது தனியாக வாங்கினது, இது ரொம்ப சீப் தான். நம்ம ஒயிட்க்கு மேட்சாக இருக்கணும்னா ஒயிட் போடலாம், பிளாக்குக்கு மேட்சாக இருக்கணும்னா பிளாக் போடலாம். இந்த மாதிரி சூப்பராக இருக்குது. இது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ வந்து நம்ம எதை ஓப்பன் பண்ண போகிறோம் பார்த்தோம்னா, வாட்ச் ஓப்பன் பண்ணோன்னா விழுந்துடுது. வாட்ச் எடுக்கலாமா? பாருங்க, பிஜிஎம் போடு வேற லெவலில் இருக்குல்ல. நார்மலாக 2,000 ரூபா 1000 ரூபாக்குள்ள வாட்ச் மாதிரி தான் இருக்குது. ஆனால் அதில் தொட்டு பார்க்கும் போது அந்த ப்ரீமியம்னஸ் நம்ம அப்படியே ஃபீல் பண்ண முடியுது. ஃபஸ்ட்டு நம்ம இதை வச்சு ட்ரை பண்ணி பார்க்கலாம். இதோட சார்ஜர் கொடுத்துருக்காங்க, இது கொடுத்துருக்காங்க, அவ்வளோதான். நம்ம ஃபஸ்ட்டு தான் இதை ட்ரை பண்ணி பார்க்கலாம். எப்படி இருக்குது? நான் எப்படி யூஸ் பண்ணுவேன்னா, ஒரு புதுசாக நம்ம ட்ரை பண்ணலான்னு ஒரு எண்ணம். என்னன்னு தானே கேட்குறீங்க? இப்போ பாருங்கள், இது பார்க்குறதுக்கு கொஞ்சம் குண்டக்கா மட்டக்காவும் ஃபீல் ஆகும். பட் வில் ட்ரை. எவ்வளோ நாள் தான் ஒரே மாதிரி ட்ரை பண்ணுறது. இந்த பக்கம் பாருங்களேன், ஆப்பிள் லோகோ வருது. ஏதோ கிளிக் பண்ணி ஏதோ வந்துடுச்சு. சி, இந்த பக்கம் பிளாக், இந்த பக்கம் ஒயிட். சி, இந்த மாதிரி யாரோ போட்டிருக்கு, நீங்கள் பார்த்துருக்கீங்களா? நம்ம போடுறோம், சரிங்களா? நம்ம இந்த மாதிரி போட்டோம்னா பிளாக் கலர் ஷர்ட்டுக்கும் யூஸ் ஆகும், அதே மாதிரி ஒயிட் கலர் போட்டாலும் யூஸ் ஆகும். நம்மளை பார்த்து 4 பேர் போட்டால் ஒரு நல்லா தானே இருக்கும். சி, ஆல்ரெடி யூஸ் பண்ணதுனால பாஸ்வேர்டெலாம் போட்டு வச்சுருக்கேன். பாருங்களேன், என்ன மாதிரியே இருக்குல்ல. இதே மாதிரி நிறைய இது இருக்குது. இந்த வாட்சில் நம்ம என்ன தேவைன்னா, நானே ஒரு சோம்பேறி. ஆனால் இந்த வாட்ச் போட்டதுலேருந்து டெய்லியும் நான் வாக்கிங் போகிறேன். ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு எனர்ஜியாக தான் இருக்குது. ஒரு சூப்பரான ஃபீலாக இருக்குது. இந்த வாட்சில் வந்து நிறைய விஷயம் இருக்குது. அது என்னென்னு 1 by 1 நான் சொல்கிறேன். பார்த்தீங்கன்னா, இந்த வாட்சில் வந்து நம்மளை டெய்லியும் ட்ரெயின் பண்ணுறதுக்கு ஒரு ட்ரெயின் ஆஃபீஸர் மாதிரி ஒருத்தங்க இருக்காங்க, சரிங்களா? நம்மளே கோல் செட் பண்ணலாம். ஃபார் எக்ஸாம்பிள், இன்றைக்கி வந்து இப்போ தான் நான் ஸ்டார்ட்டே எடுக்கிறேன், அதனால் எதுவுமே இல்லை. பார்த்தீங்கன்னா, இதுக்கு இந்த திட்டுதான் இந்த அவார்ட்ஸ்லாம் கொடுத்த மாதிரி நம்மளுக்கு ப்ளே ஆகும்.
அது மட்டும் இல்லாமல் நம்ம ஒரு நாள் நம்ம ஒர்க் பண்ணாமல் இருந்தோம்னா வச்சுக்கோங்களேன், சம் டேஸ் நம்ம இப்போ ஒரு நாள் நம்ம ஒர்க் பண்ணாமல் இருந்தோம்னா அதுவே சொல்லும், என்னடா நீ இன்னைக்கு ஒர்க்கே பண்ணலை அப்படின்னு க்ளீனாக சொல்லும். இது வந்து சூப்பராக இருக்குது. நான் 30,000க்கு ஒர்த்தான்னு பார்த்தோம்னா நான் யூஸ் பண்ணி தான் சொல்லணும். நான் இன்னும் நிறையா யூஸ் பண்ணல, ஓரளவுக்கு தான் யூஸ் பண்ணியிருக்கேன். இதோட எக்ஸ்ட்ராவாக நம்ம என்ன பண்ண போகிறோம் தெரியுமா? நான் ஒரு ஆப்பிள் ஐஃபோன் வாங்கிக்கிறேன். அந்த ஆப்பிள் ஐஃபோனோட இதையும் நம்ம போட்டு 1 டே விளாக் பண்ண போகிறோம். அந்த 1 டே விளாகில் எப்படி யூஸ் ஆகுது அப்படின்னு நீங்கள் பார்க்க போகிறீங்க. சரிங்களா? பார்க்கலாம் வாங்க. ஹாய் ஜூலி, பார்த்தீங்களா?